மக்களே 15 days பேக் வந்து ஒரு 1 month பேக் வந்து கொட்டேஷன் வாங்கிடுறாங்க. ஒரு 1 month கழிச்சு அதை கன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த பிரைஸ் எங்களால கொடுக்க முடியல. ரீசன் என்ன அப்படின்னா பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் தான். திண்டுக்கல்ல இருந்து ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட பிசி பில்ட் பண்ணிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எடிட்டிங்காக யூஸ் பண்ணிருக்க ப்ராசர் வந்து Ultra 7 265K. இதை மேட்ச் பண்றதுக்காக கிகாபைட் பிராண்ட்ல இருந்து B860M கேமிங் வைஃபை. இதுல வந்து வைஃபை ப்ளூடூத் ரெண்டுமே வந்துடும். டைப் சி சப்போர்ட்டுமே இருக்கு. இப்போ 2 RAM ஸ்லாட் வந்து நம்ம ஃபில் பண்ணிருக்கோம். 16x2 G-Skill பிராண்ட்ல இருந்து S5 RAM CL36 டைமிங் இருக்கும். பிரைமரி ஸ்டோரேஜ்க்காக S60 NVMe ஒரு 5000 Mbps ரீட் அண்ட் ரைட் ஸ்பீடோட. இந்த ப்ராசரை சில் பண்றதுக்காக டீப் கூல் பிராண்ட்ல இருந்து ஒரு லிக்விட் கூலர் கொடுத்துருக்கோம் 240mm. இந்த டோட்டல் பிசியுமே வந்து பவர் அப் பண்றதுக்காக 850 watts 80+ கோல்டு சர்டிஃபைடு ஒரு மாடுலர் SMBS MSI பிராண்ட்ல இருந்து கொடுத்துருக்கோம். இந்த மொத்த காம்பனன்சி அசம்பிள் பண்றதுக்காக மியூட்டன்ட் கேஸ் கொடுத்துருக்கோம். இதுல டைப் சி சப்போர்ட்டும் வந்துடும். உங்களுக்கு 3 இன்ஃபினிட்டி ஃபேன்ஸ் வந்துடும். இந்த பிசி பில்டோட மெயின் காம்பனன்சி வந்து கிராபிக்ஸ் கார்டு தான். RTX 5060 Ti 16GB of VRAM கிகாபைட் பிராண்ட்ல இருந்து கொடுத்துருக்கோம். கஸ்டமரோட மெயின் யூசேஜ் வந்து வீடியோ ரெண்டரிங் சொல்லியிருந்தாங்க. VRAM ஹெவியா இருக்கிற மாதிரி கிராபிக்ஸ் கொடுத்துருந்தா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பிசி வந்து நம்ம ஷிப் பண்ணவும் போகிறோம் திண்டுக்கலுக்கு. ஒரு பிசி நம்ம கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா மினிமம் வந்து 1 day நம்ம டெஸ்டிங் பண்ணாமல் கொடுக்க மாட்டோம். இன்டேக் அவுட்டேக் எல்லாமே ப்ராப்பராக இருக்கா, ப்ராப்பராக வந்து வென்டிலேஷன் வருதா, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே நம்ம எடுத்து தான் கொடுக்கும். அதில் இன்க்ளூடிங் என்னெல்லாம் வரும்னா ஃபர்மார்க் டெஸ்ட்டு, பெஞ்ச்மார்க் டெஸ்ட்டு, சிந்தட்டிக் பெஞ்ச்மார்க், இந்த மாதிரி எல்லாமே எடுத்து தான் கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டான பிசி பில்ட் எல்லா டெஸ்டிங்கும் தாண்டி ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வேணும்னா கண்டிப்பாக டீம் பில்லாக கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியா வரைக்குமே பண்ணிட்டு இருக்கோம். EMI ஆப்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்கு. இமீடியட்டாக பிசி பில்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணுவாங்க, ரிப்ளை பண்ணுவாங்கன்ட்டு இமீடியட்டா கால் பண்ணிருங்க. கால் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ்க்கு டீம் பில்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.